வந்துவிட்ருந்தோம். 12 மணி ஆகிடுச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட்ணுன்னு நாங்கள் நிறைய கடை தேடும் போது ஒரு இடத்துல போர்டு பார்த்தோம், கிராண்ட் ஓப்பனிங் நைட் 6லேருந்து காலையில் 6 வரைக்கும் வந்து ஒரு மிட்நைட் ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். ஸோ அதை பார்த்துட்டு தான் சரி வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தேன். இன்றைக்கி தாங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ செம்ம கூட்டமாக இருக்குது, எல்லோரும் நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். கைஸ், நான் சொன்ன மாதிரி இங்கே நைட் சாப்பிடலான்னு வந்தபோது உள்ளே பார்த்தா கிராண்ட் ஓப்பனிங்க்கு நம்ம அங்காடி தெரு மகேஷ் அவர்கள் வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம் அவருக்கு எப்படி இங்கே காண்டாக்ட் கிடச்சது, எப்படி இங்கே வந்தாருன்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் ப்ரோ, எப்படி உங்களுக்கு நைட் அவுட் பற்றி எப்படி தெரிஞ்சது, எப்படி வந்தீங்க? நைட் அவுட் வந்து நான் ஈரோடுக்கு முன்னாடி வந்து இங்கே முன்னாடி வந்து இதுக்கு வருவேன், ப்ரோக்ராம்ஸ்க்கெலாம் கூப்பிடுவாங்க. அந்த டைமில் வந்திருக்கேன். அப்போது ஒரு நண்பர் மூலியமாக பழக்கம் தான், அதாவது தௌஃபிக்ன்ற ஒரு நண்பர். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இந்த விஷயம் பண்ணுறாங்க, நைட் அவுட் சொல்லிட்டு. அதுவும் என்னென்னா ஹோட்டலோட டைமிங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஈவினிங் 6லேருந்து மார்னிங் 6 வரைக்கும் இருப்ப. சொல்லுங்கள், ஃபுட்டெல்லாம் இங்கே எப்படி இருக்குது, சாப்பிட்டீங்களா? இப்போ தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதேமாதிரி ப்ரைஸும் ரீசனபுளாக இருந்துச்சு. ஏன்னா அன் டைமில் கிடைக்கிறது நல்ல விஷயமா இருக்குது. அதே மாதிரி உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வியூவோட பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே பிடிக்கும். அதை எப்படி சொல்ல, ஃபேமிலி ஆகட்டும், கப்புள்ஸ் ஆகட்டும், லவர்ஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே ஒரு நல்ல பிளேஸாக இருக்கும். அதுவும் மிட் நைட்டில் இவ்வளோ சேஃபான ஒரு பிளேஸ் அப்படிங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சேஃப் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். அது நல்லா இருக்குது. அதே மாதிரி ஃபுட்டும் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. சூப்பராக. சார் எப்படி வந்து நான் வெஜிடேரியன் வெறியரா இல்லை எப்படி? அப்படிலாம் இல்லை ப்ரோ, எல்லாமே நம்ம நான்வெஜ்னாலும் சரி வெஜ்னாலும் சரி, நம்ம விஷயத்துக்கு தேவைன்ற என்ன தேவையோ அப்போ அதுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சாப்பிட்டுக்க வேண்டியதான். என்ன கொஞ்சம் ஃபுட் லவர் தான் நம்மளும், ஆனால் அதை ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நீங்களும் ஃபுட்டி என்ன மாதிரியே. ஸோ உங்களுக்கு எப்படி ப்ரோ இருக்குது இந்த புது கான்செப்ட், லைக் ஈவினிங் 6லேருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் 6 வரைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிட் நைட் ஷாப்? இது வரையும் ஈரோட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அதுவும் ஒரு நல்ல ஆம்பியன்ஸோடலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு இந்த ஆம்பியன்ஸ் செட்டப் எல்லாமே நல்லா இருக்குல்ல? இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்குது. ஆக்சுவலி சொல்லப்போனால் ஒரு யூனிக்காக இருக்குது. அந்த கைத்து கட்டெல்லாம் போடுறதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. கொஞ்சம் தாபா ஸ்டைல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த லைக் ஃபேமிலிக்கு ரொம்பவே ஒரு சேஃபான பிளேஸில் மிட் நைட்டில் வந்தால் கூட. கண்டிப்பாக ஃபேமிலியாக வரும்போது இப்போ வரலாம் அப்படிங்கிறது இங்கே வந்து பார்த்தபோது ஓகே, ஒரு நல்ல ஒரு பிளேஸாக இருக்குதுன்னு தெரியுது. அதனால் ரொம்ப இதாக இருக்குது. வந்து என்ன சாப்பிட்டீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது? ரொம்ப எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. எல்லாமே பிடிச்சிருந்ததா? உனக்கு பிடிச்ச டிஷ் என்னது? நானா? சரி, உனக்கு என்ன பிடிச்சது? உனக்கும் நான் தானா? ஸோ இங்கே என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ரொம்ப பிடிச்சி சாப்பிட்டீங்க? சிக்கன் நூடுல்ஸ். சிக்கன் நூடுல்ஸ். நீடா? ஃப்ரைட் ரைஸ். குட்டீஸில் ரொம்ப குட்டியாக ஒரு குட்டி பாப்பா இருக்கா. ஸோ அவளே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. 2 பேரும் சாப்பிட்டீங்களா? உனக்கு என்ன பிடிச்சிருந்தது? எல்லாமே நல்லா இருந்துச்சு. உனக்கு பிடிச்ச டிஷ்னா என்னன்னு சொல்லுவேன்? ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்ததா? ஸோ எப்படி ப்ரோ இருக்கீங்க ஃபுட்டெல்லாம்? சூப்பராக இருக்குது ப்ரோ. நான் ஆக்சுவலாக நிறையா ஆர்டர் பண்ணிட்டேன். இவங்க ரொம்ப அதிகமாக ஆக்சுவலாக நல்லாவே, அதாவது ரேட்டுக்கு உண்டான குவாலிட்டி அதிகம், அதாவது குவான்டிட்டியும் அதிகமாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது ப்ரோ. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, குவான்டிட்டி அதிகமாக ரொம்ப அதிகமாக வைக்கிறாங்க. கொஞ்சம் கம்மியாச்சா கூட போதும். ஓகே, அளவுக்கு ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணலாமான்னு இருக்கும் ப்ரோ. எப்பயுமே எப்படி ப்ரோ, ஒருத்தவங்க சாப்பிட வந்து வயிறு நம்பி தானே ப்ரோ அனுப்பணும். ஸோ அந்த ஆப்ஷனில் தான் அவங்க எப்படி வச்சுருக்காங்க. வெளியில் வந்துட்டு இதே வந்து 110 ரூபாய்க்கு நம்ம சாப்பிட்ருக்கோம். பட் இந்தளவு குவான்டிட்டி இருந்தது இல்லைல்ல. எப்பயுமே நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்றது கொத்து புரோட்டா சாப்பிட்ருக்கோம். அது மிஞ்சி போனால் 2 புரோட்டா போட்டு செய்வாங்க. இது வந்து ரொம்ப அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ ஃபுட் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒர்த் ஃபார் த மணி தான் நான் சொல்லுவேன். அண்ட் குவான்டிட்டி வைஸ் வேறு லெவல். அதுவும் மிட் நைட்டில் இந்த மாதிரி ஒரு இடம் கண்டிப்பாக. ஆக்சுவலாக இந்த தாட் ப்ராசஸிங் வேறு லெவலில் இருக்குது. பிகாஸ் ஈரோட்டில் இந்த மாதிரி யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஈவினிங் 6 to மார்னிங் 6 அப்படிங்கிறது ஆக்சுவலாக அது பாய்ஸ்க்கெலாம் சொன்ன மாதிரி செம்ம இதாக இருக்கும். நைட் எங்கேயாவது ரைட் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி. ப்ளஸ் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக இதுதான் என்ன ஒர்த் தான். நைட் அவுட் வந்திருக்கீங்க. ஸோ மிட் நைட்டாக வந்திருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு உங்களுக்கு? நல்லா இருக்கு. பட் ஈரோட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு இடம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். நைட்டில் வந்து ரொம்ப பசிக்கும் போது ஏதாவது சூடாக சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது நம்ம இங்கே வந்துடலாம். நல்லா இருக்கு, பார்க்க அப்பீரியன்ஸும் செம்மையாக இருக்குது, நல்லா இருக்கு. கேட்டுக்கோங்க மக்களே, ஒன் அண்ட் ஒன்லி எக்ஸ்க்ளூசிவ் நைட் அவுட். ஈவினிங் 6லேருந்து மார்னிங் 6 வந்து ஈரோட்டில் இது நைட் அவுட் மட்டும்தான். ஸோ வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சொல்லுங்கள், ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்களா, எப்படி இருந்தது? நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா ஃபுட்டுமே நல்லா இருக்கு.
நைட் நம்மளுக்கு மற்ற டைமில் ஃபுட்டு கிடைக்கிறது வேறு, நைட் டைமில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது வேறு. நைட் டைம்லேயும் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கொடுக்குறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. கைஸ் இப்போ வந்து உட்காந்துட்டு நான் ஃபுட்டு ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ மெனு கார்டை பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குது, அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது இதில். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே காம்போஸ் கூட இருக்குங்க, நிறைய காம்போஸ் இருக்குது. அதுவும் இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷல் வந்து இந்த சிக்கன் ஷாப்ஸ் தான். ஆமாம், ஷாப்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காரைக்குடி சைடு தான் நான் ஸ்பெஷல் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு கரெக்டாக தெரியல. பட் ஆனால் இந்த ஷாப்ஸ் அப்படிங்கிறது எனக்கு ஈரோட்டில் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் கிடைக்கல, இங்கே தான் இருக்குது. ஸோ இது அவங்களோட ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான டிஷ்ஷு. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த காம்போஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். அது மிட் நைட்டில் காம்போலாம் கிடைக்கிறதுல செம்ம டீலுங்க. ஸோ இங்கே நான் நிறையா ஆர்டர் பண்ணலான் இருக்கேன். சரி கைஸ், நான் ஃபுட்டில் ஆர்டர் பண்ணிட்டு வந்தோன்னே உங்களுக்கு காட்டி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் ஆர்டர் பண்ணேன் சிக்கன் செஜ்வான் நூடுல்ஸ் வந்துருச்சு, கறி தோசை, அப்புறம் அவங்களோட ஸ்பெஷல் காம்போ பரோட்டா வித் சிக்கன் சாப்ஸி. ஸோ இதெல்லாம் 3 நான் சாப்பிட்டு இப்போ உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்ல போகிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பரோட்டாலேருந்து ஆரம்பிப்போம். சூப்பராக இருக்குங்க, வேறு லெவல். ஆக்சுவலி சொல்லுங்கிறதுக்காக சொல்லுவேன், சிக்கன் கரெக்டாக வந்திருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. கிரேவி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இன்னொன்று சாப்பிடலாம், நல்லா சாப்பிடலாம், இந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்குங்க, வெளியில் எங்கேயும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த சிக்கன் இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சிக்கனுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சீம்ஸ் ரொம்ப ஃப்ரெஷ். ஸோ இன்றைக்கி எடுத்து இன்றைக்கே செஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ யூ கேன் ட்ரஸ்ட் திஸ் பிளேஸ். லைக் நீங்கள் வந்து எல்லாமே சாப்பிடலாம். ஸோ சிக்கன் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஸோ நம்ம பரோட்டா இருக்கட்டும், நம்ம நெக்ஸ்ட்டு கறி தோசை வருவோம். இப்போ பாருங்க, இந்த ஃபில்லிங்கு பாருங்க, சிக்கன் கொத்து கறி தோசை அப்படியே ஆவி பறக்க அப்படியே இருக்குங்க, சுட சுட. ஆக்சுவலி நான் கறி தோசை அவ்வளோ ட்ரை பண்ணதே கிடையாது. ஐ திங்க் திஸ் இஸ் மை ஃபஸ்ட் டைம். ஸோ சூப்பராக இருக்குது. நான் இது வரைக்கும் கறி தோசையோட ஐடியா வேறு மாதிரி இருந்தது. மசாலா டேஸ்ட் ரொம்ப ஆப்டாக சாப்பிட்டு சொல்கிறேன். ரொம்ப காரமாலாம் இல்லாமல் சூப்பராக இருக்குது. இது வந்து பல பேர் வந்து எப்படா எடுத்து பிடிங்கிங்களாம் வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு லைக் எல்லாருக்குமே டெம்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷாக இருக்குது. நல்லா இருக்குது, சீரியஸாக நூடுல்ஸ் சாப்பிடலாம். ஐ லவ் நூடுல்ஸ். ஸோ அதனால் நான் சிக்கன் செஜ்வான் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணேன். குவான்டிட்டி பாருங்களேன், காஸ்ட் அரௌண்ட் லைக் 120 or 30 அந்த மாதிரி தான். ஆனால் அவ்வளோ நிறையா இருக்குது. ஸோ இவ்வளோ ப்ரைஸ், இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் எனக்கு தெரிஞ்ச வெளியில் யார் இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. காரம் ரொம்ப இல்லை, கரெக்டாக ஆப்டாக இருக்குது. சிக்கன் சூப்பராக இருக்குது, டெண்டரியாக நிறைய வெஜ்ஜஸ்லாம் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. மிட் நைட்டில் இவ்வளோ டேஸ்டியான ஃபுட்டு ஈரோட்டில் கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குது. நம்ம நைட் அவுட்டில் தான். ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கனாலும் ஃபேமிலியோடு வந்தீங்கனாலும் யார் எப்படி வந்தீங்கனாலும் சரி, ஈவினிங் 6 PM ஈவினிங் 6 PMலேருந்து மார்னிங் 6 AM வரைக்கும் ஃபுல் நைட் இருக்குது. இன்னொன்று சொல்ல மாட்டேங்க கைஸ், நம்ம கடையில் ஆன்லைன் டெலிவரி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோவில் நீங்கள் ஆன்லைன் டெலிவரி பண்ணி வாங்கிக்கலாம். எங்கடா நைட் 11 மணிக்கு மேலே எப்படி ஆன்லைன் டெலிவரி அப்படின்னு யோசிக்காதீங்க. ஸோ நம்ம நைட் அவுட்லேயே நைட் 11 o'clock அப்புறம் காலையில் 6 மணி வரைக்கும் அவங்களே டெலிவர் பண்ணுறாங்க ஃபுட்டு. அதனால் ஃப்ரீ டெலிவரியில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி
நீங்கள் வீட்லேயே டெலிவரி ஆகி சாப்பிட்டுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ ஈரோட்டில் இப்படி ஒரு இடம் மிட் நைட்டில் ஹோட்டல் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ட்ரைவ் போகும்போது வந்து என்ஜாய் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து நைட்டோட என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வித் திஸ் எபிசோட் ஆர் வித் திஸ் வீடியோ நான் இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் திஸ் இஸ் மீ ஸ்டூடெண்ட் சைனிங் ஆஃப். பை.